அடுத்து காமனாக வைக்கிறது முட்டை. முட்டை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா வேண்டாமானே ஒரு கொஸ்டின் இருக்கும். எப்போவுமே ஒரு உங்களுக்கு நல்ல சோர்சிங் எங்கேருந்து வருதுன்னு தெரியுது. ஒரு நாட்டுக்கோழி முட்டை உங்கள் ஃபார்ம் தெரிஞ்ச ஃபார்ம்லேருந்து வருதுன்னா 21 நாள் வெளியே தாராளமாக வைக்கலாம். அந்த முட்டையை வந்து கவுத்துன மாதிரி அந்த டிப்பு வந்து கீழே இருக்கிற மாதிரி வச்சு வெளியிலேயே வைக்கலாம். ஆனால் இப்போ நம்மளுக்கு வரதே சூப்பர் மார்க்கெட்லேருந்து வரீங்க, ஒரு ரெஃப்ரிஜரேட்டர்லேருந்து தான் எடுத்துகிட்டே வரீங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் வந்தீங்களோ உடனே அதை வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணுறது வெரி வெரி எசென்ஷியல். ஏன்னா அதில் வந்து சால்மனெல்லான்னு ஒரு பாக்டீரியா அதோடைய ஷெல்லில் இருக்கும். இது வந்து நிறைய பேர் முட்டையை வாங்கி கழுவி வைப்பாங்க, அந்த அழுக்காக இருக்குது ஏதோன்னு சொல்லிட்டு. அந்த கழுவும் போது ஆக்சுவலாக முட்டைக்கு சுற்றி ஒரு ப்ரொடெக்டிவ் கோட் இருக்கும், அது வந்து போயிடும். அந்த கியூட்டிக்கல் இருந்ததுன்னா வேறு எதுவும் உள்ளே வராது. இப்போ நிறைய உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெஃப்ரிஜரேட் பண்ணுறது வெரி சேஃப். ஸோ முட்டையை வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணுறது வந்து மினிமம் 3 to 5 வீக்ஸ் வரைக்கும் கூட நம்ம வைக்கலாம் ரெஃப்ரிஜரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா. இதை வந்து வெளியே எடுக்கும்போது அந்த ஸ்வெட் ஆகும் இல்லையா, அந்த முட்டை வந்து அந்த ஸ்வெட் ஆகிற போது நீங்கள் உடனே யூஸ் பண்ணிடணும். ஸ்வெட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மேலே அந்த ஸ்வெட் வந்து ஒரு கண்டென்ஸ்டு லேயர் ஃபார்ம் பண்ணி இந்த சால்மோனெல்லா க்ரோத்தை அதிகப்படுத்தும். ஸோ நீங்கள் வெளியே வச்சுட்டு அப்படியே சாயங்காலம் மத்தியானம் எடுத்து சமைக்கலான்னு ரொம்ப நேரம் விடும்போது திருப்பி அது மேலே பாக்டீரியல் க்ரோத் ஜாஸ்தியாகி உள்ளே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எடுத்துட்டோன்னா உடனே யூஸ் பண்ணிடணும்.